எல்லாருக்கும் வர வர இந்த சீசனில் வந்துட்டு கோல்டு காஃபு ட்ரை த்ரோட் இருக்குது, ரொம்ப தொண்டை வரன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு 5 டிப்ஸ். நீங்கள் ஃபுட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் ஒரு ஃபுல் கிளாஸ் வந்துட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ரசம் எடுத்துக்கோங்க. டக்குன்னு போய் ஒரு சிறப்போ அது இதுன்னு வாங்காமல் சுக்கு மிளகு திப்பிலி இது எல்லாமே டக்கு நல்லா அடித்து கொஞ்சோண்டு தேன் போட்டு நல்லா குழப்பி நீங்கள் வந்துட்டு காஃபோ கோல்டோ இல்லை த்ரோட் பெயின் இருந்துச்சுன்னா பண்ணி. இதுக்கு பேர் தான் திரிக்கடுகு சூர்ணம் இல்லைனா திரிக்கடுகு டேப்லெட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சித்தா ஷாப்ஸ்லேயும் வந்து வாங்கிக்கலாம், அப்படி இல்லை வீட்லேயும் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பால் குடிக்கும்போது இனிமேல் மிளகும் மஞ்சளும் சேர்த்து போட்டு குடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பால் நல்லா சூடாக குடிங்க. ரொம்ப காஃப் அடக்க முடியாத காஃப் எனக்கு வந்துட்டே இருக்குன்னு சொல்கிறவங்க ஒரு ஸ்பூன் ரியல் ஹனி அப்படியே வாயில் வச்சு பொறுமையாக முழுங்கணும். அதுக்கப்புறம் தண்ணி குடிக்காதீங்க. ஹனி வந்துட்டு நல்ல ஒரு கிளென்சிங் ஆக்டிவிட்டி. எந்த ஒரு ஆன்டி வைரல் ஆன்டி பாக்டீரியல் எது இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுரும். துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி இந்த 3 இலையுமே வந்துட்டு எல்லாமே ஒரு இலை எடுத்து உங்கள் வாயில் போட்டு நல்லா மென்று முழுங்குனீங்கன்னா கூட காஃபு கோல்டுகளை ஒரு பெரிய பாய் சொல்லிடலாம்.